இந்த இரைப்பு அப்படிங்கிறது உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு, பலகீனமா இருக்கிறவங்களுக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு தான் இரைப்பு ஜாஸ்தியா வரும். முக்கியமா உடல் பருமனா இருக்கிறவங்களுக்கு. சாதாரணமா நம்ம இருக்க வேண்டிய வெயிட்ல கூடுதலான வெயிட் இருந்ததுன்னா அதையும் சேர்ந்து நம்ம சுமக்க வேண்டிய பாரம் வந்துருது. எப்பவுமே ஒரு பாரத்தை தூக்கிட்டு நம்ம நடக்கும்போது தானாவே இந்த இரைப்பு அப்படிங்கிறது வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம உடம்புல இருக்க வேண்டிய தசைகளுக்கு கூடுதலான தசைகள் இருந்துச்சு அப்படின்னா இரைப்பு தன்னால வரும். இந்த இரைப்பை எப்படி சரி பண்றது? அதுக்கு இயற்கையான வழிமுறைகள் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. காலங்காலமா இயற்கை வழிமுறை வைத்தியங்கள்ல இந்த கரிசலாங்கண்ணி ரொம்பவே முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிட்டு இருக்கு. அதே கரிசலாங்கண்ணியை தான் எடுத்துக்கணும். அந்த கரிசலாங்கண்ணி கூட அரிசி, திப்பிலி இதெல்லாம் பொடி செஞ்சு தேன்ல கலந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த இரைப்பு குணமாகும் அப்படின்னு சித்த வைத்தியர்களே சொல்லியிருக்காங்க.